ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ட்ராமோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ போன எபிசோடு எண்டில் அந்த லீஜன்ஸ் அண்ட் கேஸில் ஒரு சில அப்டேட்ஸ் கிடச்சிருக்கும். நம்ம ஹீரோ அந்த கொலையை பண்ணலை அப்படின்ற விஷயம் நம்ம ஹீரோனுக்கு தெரிய வந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த வீடியோட எண்டில் நம்ம ஹீரோட அப்பா கூட உயிரோடு இருக்காங்கன்ற விஷயம் தெரிய வந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறமா என்னாச்சுன்றது இந்த எபிசோட் நம்ம பார்க்கலாம். வீடியோவில் போட் பண்ணி நம்ம டைம்ஸ் ஆஃப் ட்ராமா சேனல் நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோட அப்பா இறந்து போயிருப்பார்ல, ஸோ அந்த டேட் தான் நம்ம காட்டுறாங்க. அப்போ நம்ம ஹீரோ அந்த பஸ்ஸை விட்டு இறங்கி வந்துட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ நம்ம ஹீரோக்கு ஒரு கால் வந்திருக்கும். இந்த மாதிரி உங்கள் அப்பாவும் நானும் தான் ஒன்றா சேர்ந்து குடிச்சுங்க, இப்போ என்னோட வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது அவர் வெளியே போகும்போது அவரோட ஃபோன் இங்கே மறந்து விட்டுட்டு போயிட்டாரு, கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லும் போது நம்ம ஹீரோ சரி வைங்க நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான். அப்போ அந்த டைம் மணிலோட வந்து ஒரு பொண்ணு நம்ம ஹீரோ இடிச்ச வேகத்தில் அவரோட பொருள் எல்லாம் கீழே போட்டுடுறா. நம்ம ஹீரோ அந்த பொருளெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கும்போது தான் பார்க்குறான் அது வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோயின் தான். ஸோ அவங்களும் அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு அவங்களோட பஸ் ஸ்டாப்பில் போய் நின்றுக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கும் அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ அந்த மியூசிக் ஸ்டேஷன்ல அந்த மேஜிக்கும் நடக்குது. 9:45 அப்படின்ற டைம் ஆகும்போது நம்ம ஹீரோ வந்து இந்த பொண்ணுகிட்ட போய் பேசலாமா இல்லை நம்ம அப்பாவை பார்க்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ அந்த பேரல் கான்செப்ட்ன்றது ஒர்க் ஆகுது. அதாவது ரியாலிட்டி ரெண்டா ஸ்பிளிட் ஆகுது. இப்போ நமக்கு ஒரு ரியாலிட்டியை காட்டுறாங்க. இதுல நம்ம ஹீரோயின் கிட்ட பேசாம தன்னோட அப்பாவை தேடிட்டு போவான். இங்க நம்ம ஹீரோட அப்பாவும் குடிபோதையில இருந்தாலும் தன்னோட போன் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம ஹீரோட அப்பா வீட்டுக்கு தான் வந்திருப்பாரு. கதவை தட்டி என்னோட போன் உள்ள இருக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்ப கதவு ஓப்பன்ல இருக்கிறத பார்த்துட்டு உள்ள போவாரு. உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது அவர் யாரோ கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் பக்கத்துல ஒரு நகையும் இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு அந்த பதட்டத்திலே அவரும் பார்த்தீங்கன்னா அந்த நகையை எடுத்துட்டு யாருக்கும் தெரியாம ஓடி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலையில ஓடி வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் ஆப்போசிட்ல நடந்து வந்துட்டு இருப்பான். அப்போ ஒரு கார் நம்ம ஹீரோட அப்பாவை இடிக்கிற மாதிரி வரும்போது அப்போ நம்ம ஹீரோ கடைசி டைம்ல போய் தன்னோட அப்பாவை காப்பாத்திருப்பான். ஸோ இந்த ரியாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹீரோட அப்பாவை வந்து நம்ம ஹீரோ காப்பாத்திட்டான். இப்போ அடுத்த ரியாலிட்டிக்கு வந்தா இந்த டைம் நம்ம ஹீரோயின் கிட்ட போயிட்டு அவனோட கொடையை கொடுத்துட்டு அந்த பொண்ணோட நேமையும் பார்த்திருப்பான். ஸோ இதுக்கப்புறம் மலையில ஓடி வந்துட்டு இருக்கும்போது அப்போ நம்ம ஹீரோவை ஒரு கடைக்காரங்க கூப்பிடுறாங்க. என்னன்னா நம்ம ஹீரோட அப்பா இங்கதான் குடிச்சிருப்பாரு போல இருக்கு, பாட்டில் எல்லாம் உடைச்சிருப்பாரு. ஸோ அதை பார்த்துட்டு எங்க அப்பா இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு டெய்லியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோவும் சாரி என்ன மன்னிச்சிருங்க எங்க அப்பா தெரியாம பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா உங்களுக்கு அதுக்கு பதிலாக கிளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு இருப்பான். அதுக்கு அவங்களும் உங்க அப்பா பயங்கரமா குடிச்சிருக்காரு, ஃபர்ஸ்ட் போய் அவர் எங்க இருக்காருன்னு தேரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அமுச்சு விட்டுருப்பாங்க. நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு தேடி வந்திருப்பான். ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே கொஞ்சம் டைமை வேஸ்ட் பண்ணியிருப்பான். ஸோ அப்போ நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு போகும்போது இந்த டைம் நம்ம ஹீரோட அப்பாவை அந்த கார் இடித்து சாவடிச்சிருக்கோம். ஸோ இதுக்கப்புறமா தான் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு போயிருப்பான். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டில் நடந்த ரியாலிட்டி. ஸோ இந்த கதையை தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துருப்போம். ஸோ இப்போ அப்படியே கதை ப்ரெசென்ட்டுக்கு வருது. ஹீரோட அப்பா இப்போ தான் ஜெயிலேருந்து வந்திருப்பார் போல இருக்கு. ஸோ நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, சாரிப்பா என்னால் தான் உனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு தெரியும்ல நம்மளோட அப்பா வந்து இந்த கொலை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே கஷ்டப்படுவான். அப்போ கேட்பான், சரி அன்னைக்கு நைட் என்னதான் நடந்துச்சு அது நீங்களானா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கும்போது அப்போ நம்ம ஹீரோட அப்பா சொல்லுவாரு, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல எனக்கு சரியா ஞாபகம் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லும் போது அப்போ நம்ம ஹீரோ சொல்லுவான், எனக்கு தெரியும்ப்பா நீங்க அந்த கொலையை பண்ணலன்னு சொல்லிட்டு, நான் கண்டிப்பா அந்த கொலை பண்ணணும்னு நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லும் போது கண்டுபிடிச்சா மட்டும் என்னப்பா நடக்க போகுது, நான் தான் அந்த தண்டனையை அனுபவிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இருந்தாலும் உங்களை நான் இதே கொலைகாரப்பட்டதோடு நான் வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்லிட்டு இருப்பான். ஸோ இப்போ அப்படியே கட் பண்ணா. ஸோ இதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம ஹீரோவும் ஆஃபீஸ்க்கு போயிடுறான். அங்கே போனால் நம்ம ஹீரோவை ஹெட் சீஃப் கூப்பிட்றாங்க. நம்ம ஹீரோவும் ஹெட் சீஃபை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இந்த உலகத்துலேயும் ஹெட் சீஃபாக யார் இருக்காங்கன்னு பார்த்தா போன உலகத்தில் இருந்து அதே லேடி தான். ஸோ நம்ம ஹீரோவை கூப்பிட்டு அவங்களும் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம ஹீரோட அப்பா ரிலீஸ் ஆனப்போ நம்ம ஹீரோ கால் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது அந்த விஷயத்தை சொல்கிறதுக்காக. ஆனால் நம்ம ஹீரோ வந்து ஃபோன் எடுத்துருக்க மாட்டான். அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் என்னோட ஃபோன் மிஸ் ஆகிடுச்சு, நான் புது ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். நம்ம ஹீரோக்கு தான் தெரியும்ல தன்னோட அப்பா எதுவும் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அந்த ஹெட் சீஃப்கிட்ட சொல்லிட்டு இருப்பான், எங்கள் அப்பா வந்து கண்டிப்பாக யாரோ ஃப்ரேம் தான் பண்ணியிருக்காங்க, அந்த நெக்லஸ் மட்டும் தான் எங்கள் அப்பாவோட கையில் இருந்துச்சு, ஆனால் அந்த நகைப்பெட்டியில் இருந்த நகையெல்லாம் காணாமல் போயிருந்துச்சு. ஸோ அதிலே தெரிஞ்சுக்கோ என்னவா வேற ஒரு கில்லர் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நான் வந்து உங்களை ப்ளேம் பண்ண கிடையாது, ஆனால் இந்த மாதிரி ஒரு கில்லர் இருக்கான்றதை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாக்ஸில் இதுக்கு முன்னாடி அந்த நகையெல்லாம் இருந்துச்சுன்றதுக்கு ஆதாரம் என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீ எப்பவுமே இந்த விஷயத்த மட்டும் தான் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, இந்த மாதிரி எங்கள் அப்பா கொலை பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் எப்பவுமே உங்ககிட்ட சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா,
நீ ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்ணணும்னா அதுக்கு ஆதாரம் வேணும், அந்த ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்து கேட்பாங்க. நம்ம ஹீரோவும் தன்னோட அப்பா இன்னசென்ட்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் தான் இருந்திருப்பான். ஸோ இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இருப்பான். ஸோ அங்கே போய் யோசிச்சுட்டு இருப்பான் அந்த லேடி சொன்ன விஷயத்த, நம்ம ஹீரோட அப்பா இன்னசென்ட் ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்கல்ல. ஸோ அந்த விஷயத்தை யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்கப்புறமா ட்ரெயின் ஏறி அவனோட உலகத்துக்கு போகணும்னு நினைக்கிறான். ஸோ அதனால நிறைய ட்ரெயின் மாறி ஏறுறான். கரெக்டாக 9:45 அப்படின்னு டைம் ஆகும்போது ஒரு ட்ரெயினில் இருக்கான். பட் அந்த ட்ரெயினும் நம்ம ஹீரோ வந்து அந்த எந்த உலகத்துக்கு கொண்டு போகல. ஸோ நம்ம ஹீரோவும் என்ன விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே இருக்க ரயில்வே ஸ்டேஷனில் கேட்பான், இந்த மாதிரி முக்கியம் ஸ்டேஷனுக்கு 9:45 டைமுக்கு எந்தெந்த ட்ரெயின் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்களும் ஒரு ட்ரெயின் சொல்கிறாங்க. 8210 ட்ரெயின் தான் இத்தனை நாள் போயிட்டு இருந்துச்சு, ஆனால் இதுக்கப்புறம் அந்த ட்ரெயினை டிஸ்கன்டினியூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லும் போது ஸோ இப்போ நமக்கு அந்த ட்ரெயினை காட்டுறாங்க. ஸோ இந்த ட்ரெயினில் தான் ஹீரோ கடைசியாக ட்ராவல் பண்ணியிருப்பான். ஸோ இந்த ட்ரெயின் தான் அந்த வேர்ல்டுக்கும் கொண்டு போய் சேர்க்கும் போல இருக்கு. ஸோ அந்த ட்ரெயினுக்குள்ளே அந்த கில்லர் இருக்கான். அவனை பார்த்தா ஏதோ உடம்பு சரியில்லாத ஆள் மாதிரி தெரியுது. அவன் ஏதோ மாத்திரையெல்லாம் போட்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அந்த ட்ரெயினில் தானே ஒரு கலவரம் நடந்திருக்கும். ஸோ அந்த ட்ரெயின் கலவரத்தில் அவனோட டீட்டெயில்ஸ் இருக்கிற டைரியை விட்டுட்டு போயிருப்பான் போல இருக்கு. ஸோ அது வந்து அந்த கில்லரோட கையில் கிடைக்குது. ஸோ அவனும் அதை எடுத்து வச்சு பார்த்துட்டு இருப்பான். அந்த டைம் அந்த ட்ரெயினுக்கு வெளியே நம்ம ஹீரோ வந்துடுறா. அப்போ ஹீரோ வந்து ஒரு ஆள்கிட்ட கேட்பான், இந்த ட்ரெயினே எங்கே நின்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ட்ரெயின் ரொம்பவே பழைய ட்ரெயின், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆக்சிடென்ட்ஸும் போன வாட்டி நடந்துச்சு. ஸோ அதனால் அந்த ட்ரெயினை வந்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த ட்ரெயினில் யாரோ ஜன்னலாம் உடச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் ரன்னிங் ட்ரெயினில் யாரோ டோரெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாமல் திருப்பி வேற ஒரு டோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அங்கே அந்த கில்லரும் அந்த டைரியை மொத்தமாக பார்த்துட்டு இருப்பான். அப்போ நம்ம ஹீரோவும் ட்ரெயின்குள்ளே வந்துடுறான். நம்ம ஹீரோக்கு ஒரு டவுட் என்னன்னா, நம்ம ஹீரோவும் கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு தானே உள்ள வந்தான். அதுக்கப்புறமா வேற ஒருத்தர் யாரோ டோரை திறந்து வெளியே குச்சிருப்பாங்க. ஸோ அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பிடிக்கிறதுக்காக போலீஸ் வந்தாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க, இந்த மாதிரி எதுக்காக நீங்கள் என்னை பார்த்தோன்னே ஷூட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தான் நீங்கள் ரெஸ்ட் ரூமில் கன் பாயிண்டில் எங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போனேன். ஸோ அதனால தான் நாங்கள் உன்னை பிடிக்கிறதுக்காக தான் கன் ஷூட் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருப்பான். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம ஹீரோக்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த சைக்கோ ஹீரோவும் இதே ட்ரெயினில் தான் அப்போ இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வருது. ஸோ நம்ம ஹீரோ எப்படி ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்தானோ அதே மாதிரி அந்த சைக்கோ ஹீரோவும் டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே குதிச்சிருக்கான். ஸோ அவன் எங்கே குதிச்சிருப்பானா, நம்ம ஹீரோட வேர்ல்டு தான் குதிச்சிருப்பான். ஸோ இதே சமயம் அந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டில் இருக்க அந்த சைக்கோ ஹீரோவை காட்டுறாங்க. அவன் இத்தனை நாள் ஹாஸ்பிட்டலைஸில் தான் இருந்திருப்பான் போல இருக்கு. ஸோ இப்போ திடீர்னு கண்டுபிடிச்சி எழுறான். திடீர்னு கண்டுபிடிச்சி எழுந்தோடனே அந்த இடத்துக்கு யார் வரணும்னு பார்த்தா அந்த ஃப்ரெண்டு போல தான் வந்துட்டு இருப்பா. நம்ம ஹீரோ கிட்ட கேட்டுட்டு இருப்பா, நீ இப்பயாவது கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைக்கோ ஹீரோ பார்த்து கேட்கும்போது சைக்கோ ஹீரோவோ நம்ம எங்கே இருக்கம்ப அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பான். இப்போ அப்படியே நம்ம ஹீரோவை காட்டினா அப்போ நம்ம ஹீரோ இருக்க கம்பார்ட்மெண்ட்ல மொபைல் ரிங் அடிக்கும். யார் இந்த காலை பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போய் அட்டன் பண்ணி பார்த்தா அந்த கில்லர் தான் வேற ஒரு கம்பார்ட்மெண்ட்லேருந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு இருப்பான். அப்போ அந்த கில்லர் என்ன சொல்கிறேன்னா, என்ன நீ உன்னோட இடத்த விட்டுட்டு ரொம்ப தூரம் வந்திருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்து சொல்லும் போது அதுக்கு நம்ம ஹீரோ கோவமா, அப்போ நீ தானே ஹீரோனை கொலை பண்ணது, அந்த டெட் பாடிஸ் எல்லாம் நீ தான் கொலை பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்கிறேன்னா, ஆமாம் ஆனால் அது உன்னால எப்படி ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா அந்த ட்ரெயினும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் அந்த உலகத்துக்கு போகவும் முடியாது, அந்த பாஸ்வேயும் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீ எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி எப்படி என்ன பிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த கில்லரும் சொல்லுவான். ஸோ இந்த வேர்ல்ட்ல நீ வந்த வேலையை விட்டுட்டு அமைதியா இருக்கணும், இல்லைன்னா இந்த வேர்ல்ட்ல உனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க கண்டிப்பா இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நம்ம ஹீரோவை மிரட்டுவான். நம்ம கில்லர் இதை பேசிட்டு இருக்கும்போது பக்கத்து கம்பார்ட்மெண்ட்லேருந்து சவுண்டு வரும். ஸோ நம்ம ஹீரோவும் இங்கே தான் இருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பிடிக்கலாம் ட்ரை பண்ணேன். ஆனால் அவன் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுறான். அப்போ அவன் போகும்போது நம்ம ஹீரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எரிச்சிட்டு தான் போயிருப்பான் போல இருக்கு. அதில் இருக்க நம்ம ஹீரோயின் ஃபோட்டோ மட்டும் எரியாமல் இருக்கும். ஸோ அதை எடுத்து நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம ஹீரோக்கு பயங்கரமாக தலைவலிக்குது. இப்போ அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோனை காட்டினா நம்ம ஹீரோட ஸ்டேஷன் தான் வந்திருப்பாங்க. என்னன்னா நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோட ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துருக்காங்க போல இருக்கு. ஸோ அவங்க வந்து நம்ம ஹீரோட டேபிள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த டைம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறான். வந்த உடனே சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி உன்னோட ஸ்டேஷனுக்கு மாறிட்டேன், இதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் ஒன்றா தான் வேலை பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அந்த கில்லர் சொன்ன விஷயத்த நினச்சி பார்க்குறான். அவன் என்ன சொல்லியிருப்பான், அவனுக்கு பிரச்சனை வர மாதிரி எதனா விஷயத்த பண்ணிகிட்டே இருந்தானா நம்ம ஹீரோனை அவன் கொலை பண்ணிடுவான்ற மாதிரி தானே சொல்லிட்டு இருந்தான். ஸோ அதை நினச்சி பார்த்துட்டு உடனே நம்ம ஹீரோனை ஹக் பண்ணிடுறான். நம்ம ஹீரோனோ எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் கேட்கும்போது நம்ம ஹீரோவோ, நீ ஏன் என் மேலே கோவமாக இருக்குன்னு எனக்கு தெரியும், எங்கள் அப்பா தான் உங்கள் அப்பாவை கொலை பண்ணிட்டாங்க தானே நீ நினச்சிட்டு இருக்க,
ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் எப்படி இருந்தாலும் அது பொய்ன்றதை நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருப்பான். ஸோ இதுக்கப்புறம் அடுத்த சீனில் நம்ம ஹீரோ வீட்டில் உட்காந்துட்டு அந்த கில்லரை பிடிக்கிறதுக்கு நம்ம ஹீரோக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருப்பான். என்ன டீட்டெயில்ஸ்னா, இந்த உலகத்தில் கொலை பண்ணி எடுத்து போய் அந்த உலகத்தில் போட்டான்ல, அந்த உலகத்தில் கிடைச்ச டெட் பாடிஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருப்பான். அதில் ரீசெண்டாக இறந்து போனவங்க யாராவது மிஸ்ஸிங் கேஸ் ஏதாவது கொடுத்துருந்தா அவங்க சொந்தக்காரங்க, ஸோ அதை வச்சு அந்த கேஸை மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி கேஸை பற்றி விசாரிக்கும் போது அவன் ஒரு பொண்ணோட நேமை சொல்லி தான் கேட்டுட்டு இருப்பான். இந்த பொண்ணோட மிஸ்ஸிங் கேஸ் யாருன்னா ஃபைல் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க யாரும் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோக்கு வேற ஒரு மிஸ்ஸிங் கேஸ் மாட்டுது. ஸோ அந்த கேஸுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அப்புறமா நம்ம ஹீரோட டீம் மொத்தமாகவே ஒரு மிஸ்ஸிங் கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக போயிருப்பாங்க. அந்த மிஸ்ஸிங் பர்சன் வந்து ஒரு 50 வயசு லேடி போல இருக்கு. அவங்க 14 டேஸ்க்கு முன்னாடி தான் மிஸ் ஆயிருக்காங்க போல இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது அவங்க மிஸ் ஆகிட்ட அப்புறமா அவங்களுக்கு எந்த விஷயமும் கிடைக்கல. அட்லீஸ்ட் ஒரு ஆள் உயிரோடு இருந்தால் ஒரு சில விஷயம் கிடைக்கும்ல, அவங்க வேற எங்கன்னா ட்ராவல் பண்ணியிருக்கலாம், இல்லைனா ஏதாவது செலவு பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி பேங்க் டீட்டெயில்ஸ் எதுவுமே கிடைக்கல. ஒரு ஆள் அப்படியே கம்ப்ளீட்டாக வேனிஷன் அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு நம்ம ஹீரோனியும் அவங்க இறந்து போயிருக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டைம் நம்ம ஹீரோவும் நான் கிடைச்ச தகவல் எல்லாம் அந்த ஃபேமிலி கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த லேடிக்கு வந்து ஒரு கல்யாணம் ஒரு பொண்ணு மட்டும் தான் இருக்காங்க போல இருக்கு. ஸோ அவங்க கிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் நம்ம ஹீரோ அந்த லேடியோட ஃபேமிலி ஃபோட்டோவை பார்க்குறான். பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னன்னா அந்த லேடி தான் நம்ம ஹீரோட உலகத்தில் 6th விட்டமாக கிடச்சிருப்பாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ பயங்கரமாக ஷாக் ஆகிறான். அப்போ அந்த பொண்ணுக்கிட்டே கேட்பா, அவங்க மம்மி எங்கன்னா வேலை செஞ்சு அவங்க ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் அழிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்களும் ஆமாம் எங்கள் அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் அதில் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பார்த்துன்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு இருப்பா. நம்ம ஹீரோவும் இந்த லேடியை கொலை பண்ண ஆள் தான் கண்டிப்பாக கில்லராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் நம்ம ஹீரோனையை காட்டினா அவங்களும் அவனோட அசிஸ்டண்ட்டும் இந்த மாதிரி அந்த லேடியை பார்த்தினா வேறு சில தகவல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இடத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே போனால் அங்கே ஒரு விஷயம் தெரிய வருது. என்னதுன்னா அந்த லேடி ஏதோ ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி ரெண்ட்டுக்கு ரூம் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அவன் ரெண்டே கொடுக்காம தான் ஸ்டே பண்ணியிருக்கான் போல இருக்கு. அந்த லேடிக்கும் அந்த ஆளுக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த ஏரியாவில் விசாரிச்சு பார்க்கும்போது அவன் பார்க்கவே ரொம்பவே சைக்கோத்தனமா இருப்பான். இந்த லேடிக்கும் அவனுக்கும் பயங்கரமா சண்டையெல்லாம் நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அதே சமயம் நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். அப்போ நம்ம ஹீரோனையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது அது கேட்டுன்னு நம்ம ஹீரோவும் சரி அவனை நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலை செய்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போவான். அதே சமயம் நம்ம ஹீரோனையும் அவனை பற்றின டீட்டெயில்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்க்கும்போது அப்போ தான் தெரிய வருது அவன் ஏதோ கறிவேற்று மிஷினெல்லாம் வாங்கி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்த உடனே நம்ம ஹீரோக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் போது அவன் அந்த வேலை பார்க்குற இடத்துக்கு தான் வந்திருப்பான் போல இருக்கு. நம்ம ஹீரோட கார்லாம் அங்கே இருக்கிறத பார்த்துட்டு அவன் உடனே அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுறான். நம்ம ஹீரோன் இருக்கிற இடத்துக்கு தான் இருப்பான். நம்ம ஹீரோனும் அவனை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது அவன் நம்ம ஹீரோனை அடிச்சு போட்டுட்டு அவன் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போறான். இப்போ நம்ம ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். வந்துட்டு அந்த ஆளை தேடிட்டு இருக்கும்போது அதே சமயம் நம்ம சைக்கோ ஹீரோவை காட்டினா அவன்கிட்டயும் யாரும் வந்து பேசுறாங்க. அப்போ அந்த சைக்கோ ஹீரோவும் அந்த ஆளோட கழுத்தை பிடிச்சிடறான். அதே சமயம் இங்கே நம்ம ஹீரோவோட கழுத்தையும் ஒரு ஆள் வந்து பிடிக்கிறான். யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா தான் நம்ம ஹீரோக்கு போன வேர்ல்டில் ஃப்ரெண்டாக இருந்த ஒருத்தன் தான் இந்த உலகத்தில் சைக்கோவாக இருக்கான் போல இருக்கு. ஸோ அதை பார்த்து நம்ம ஹீரோ ஷாக் ஆக இதோட இந்த எபிசோடு முடியுது. உனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்டுருங்க. நான் உங்களை அடுத்த ரோட்லேருந்து பார்க்குறேன்.